ஹாய் ஹலோ. கத்தாரில் இருக்க ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் சர்வீஸை பற்றி தான் இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு கிளிப்பு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பாலைவனத்துலலாம் எமர்ஜென்சி அப்படின்னா அப்போ ஆம்புலன்ஸ் வழியெல்லாம் கொண்டுட்டு வர மாட்டாங்க. முடிஞ்ச அளவு ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்ப்பாங்க. இன்கேஸ் முடியலை, ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு போகணும் அப்படின்னா உடனே ஆம்புலன்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க ஹெலிகாப்டர் சர்வீஸை கன்வே பண்ணி விடுவாங்க. ஸோ அப்போ அந்த பாலைவனத்துலேருந்து பேஷண்ட்டை கொண்டு வரதுக்காக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஹெலிகாப்டர் போயிட்டு தான் கொண்டு வருவாங்க. அதில் தான் அந்த வீடியோ தான் இது. நான் ஒரு சின்னதாக வீடியோ கிளிப் எடுத்து தான் இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. பட் இது நல்ல சர்வீஸாகவும் எனக்கு பிடிச்சிருந்தது தோணுச்சு. அதான் உங்களோட சின்னதாக ஒரு வீடியோ கிளிப்பில் ஷேர் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வீடியோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோவாவது பார்த்துட்டு